அப்பா மார்க் ஷீட்ல கையெழுத்து போடணும். கொண்டா. இதுல எதுடா மார்க்கு? இதோ 156. ஆமாப்பா. 100 தானடா போடுவாங்க. நல்லா படிச்சா 100பா, ரொம்ப நல்லா படிச்சா 156. ஏய் பாடி நம்ம புள்ள 156 எடுத்துருக்கா. இப்ப தெரியுதாங்க நம்ம புள்ளைய பத்தி. டேய் அப்பதான் படிக்காம கல்லடிச்சு கஷ்டப்படுறேன்டா. நீயாவது படிச்சு பெரிய ஆள் ஆகணும்டா. சரிப்பா. சரி கை நாட். பாத்தியாடி நம்ம புள்ள அறிவ. இந்த ராஜா என் புள்ளனா புள்ளதான். அப்ப வேலைக்கு போயிட்டான்டா. சரிங்க. என் பிள்ளை டாக்டர் ஆயிடும். என் கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும்.